தம்பிங்களோட எங்க போறீங்க? தம்பிங்களுக்கு எல்லாம் எம்என்சில வேலை கிடைச்சிருக்கு. அதான் நேரா கோயிலுக்கு போயிட்டு ஒரு 500 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கோம். அடேங்கப்பா, என்ன சம்பளம்? அதே வேலை கிடைச்சிருக்கா? ஐயோ இதெல்லாம் எரியுது. பெரிய தம்பிக்கு ஒரு கம்பெனியில 12 லட்ச ரூபாய்க்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. அப்பா, சின்ன தம்பிக்கு ஒரு கம்பெனியில 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கேன். நான் சொன்னேன்ல, உங்க குடும்பத்தையே உங்க 2 தம்பிங்க தான் தூணு மாதிரி பாடுவாங்கன்னு சொன்னா இல்லையா? 12 லட்சமா 10 லட்சமா? அது இவங்களுக்கா? ஐயோ, படப்படன்னு வருதே. முடியல இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் சொல்லிட்டாதீங்க, கண்ணு வச்சிருவானுங்க. சரிப்பா, வரும்போது உங்களோட எக்ஸலை மட்டும் கொஞ்சம் ஓரமா வச்சுக்கோங்க. ஏன்னா வரும்போது ஒரு கார் வாங்கிட்டு வரலான்னு இருக்கிறோம். ஆல்ரெடி சொன்னதுக்கு 1/2 கிலோ அல்சர் மாத்திரை போடணும் போல இருக்குதே. இதுல வேற கார் வேற வாங்குறானுங்களான்னு முடியலையே. ஐயோ முடியல. புதுசா இருக்கு.